ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா மிரர் இமேஜ் பார்க்க போறோம். மிரர் இமேஜ்க்கான ஷார்ட்கட் பார்க்க போறோம். சோ டிஎன்பிஎஸ்ல பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி क्वेश्चंस நம்ம எதிர்பார்க்கலாம், கண்டிப்பா எதிர்பார்க்கலாம். சரி வாங்க, இப்ப உங்கள்ட்ட மிரர் இமேஜ் இப்போ 3 மணி கொடுத்துருக்காங்க. 3 மணினா மிரர் இமேஜ் என்ன எப்படி போடுவோம் நம்ம? சோ அப்படியே 9 மணி சரிங்களா? ஆக்சுவலா மிரர் இமேஜ் இப்படி தான் இருக்கும் உங்களுக்கு. சோ இந்த பக்கம் 3 மணினா அப்படி இந்த ஆப்போசிட் பக்கம் 9 மணி. இது எனக்கு ஓகேப்பா, இது ஓகே. சோ பாருங்க 9:45 இப்படி கொடுத்து எப்படி பண்றது அப்படின்னா 11.60 இது எப்படி போடுவோம்? ஆக்சுவலா 12 மணின்றதா என்ன பண்ணுவோம்? 11:60 போடுவோம் சரியா? சரி ஓகே. இந்த 11:60 இந்த 9:45 என்ன பண்றோம்? மைனஸ் பண்ணுங்க. மைனஸ் பண்ணதுக்கு என்ன வரும்? சோ 5 1 ரிமைனிங் 2 வருமா? அப்போ எனக்கு ஆன்சர் இஸ் 2.15 சரிங்களா? சோ ரெண்டே கால் கிடைச்சிருச்சா? ஓகே. அதே மாதிரி பாருங்க. சோ அதே மாதிரி இந்த வேல்யூ பாத்தீங்கன்னா அதான் 2:35. சோ இதுக்கு ஆன்சர் எப்படி வரும்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? Thank you so much for all. Bye.